சிக்கு எடுக்கிறேன்னு சொல்லி சீவிய உயிரை எடுக்கிறீங்களேடா. சுகமா இருக்கா. அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டுக்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. என்னது எழுப்பி விட்டீங்க? போகுதுண்ணா, கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விடுங்கண்ணா. வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சின்டூ அப்படிங்கிற இந்த ஷிட்ஸு தான். ஸோ இந்த ஷிட்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. உங்கள் பெட் பேரண்ட்ஸ் வந்து நீட்டாக ஃபர்கட் பண்ணி கேட்டிருந்தாங்க. பட் என்ன ஒரு பிரச்சனைனா, பின்னாடி இந்த கால் பகுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்கு சிக்காக இருந்தது தொடப்பகுதியில். பட் நாட்ஸ் இல்லை, ஹெவி நாட்ஸ் இல்லை, சிக்குகள் இருந்தது. ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோம்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் கட் பண்ணால் தான் இது நல்லாயிருக்கும். இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ட்ரிம்மர் ஈஸியாக வெட்டினாலுமே பிசுறுகளாக இருக்கும். அது பார்க்க வந்து ரொம்ப அன்ஈவனாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கோம்பிங் பண்ணால் அந்த நீட்னஸ் கிடைக்காது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோம்பிங் பண்ண ஆரம்பிச்சாச்சு. டெய்லு, அந்த பேக் போர்ஷன் எல்லாத்தையுமே வந்து நீட்டாக நம்ம வந்து இது பண்ண ஆரம்பிச்சாச்சு. கோம்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரிம்மர் யூஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்களா சின்ன சின்ன சிக்குகள் வந்து கட்டிகளாக இருந்தது. ஸோ இது வந்து முதலே நம்ம எடுக்கும்போது எந்த பிரச்சனை இல்லை, ரெண்டாவது எடுக்கும்போது பிசுறாயிரும். அது பார்க்க வந்து அன்ஈவன் ஹேர்ஸாக காமிக்கும். பட் ஃப்ரண்ட்ல எல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லை. லெக்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருந்தது. ஸோ அடுத்து ஃபுல்லாகவே ட்ரிம் பண்ணி எல்லாத்தையும் குறைக்க ஆரம்பிச்சாச்சு. ஃபேஸில் வந்து நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு சிசர்ஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அதுக்கு ரீசன் என்னென்னா, ஷிட்ஸூஸ் வந்து ரொம்பவே வந்து ஃபியர் டைப்பாக இருக்கும், அதாவது கொஞ்சம் பயந்துருவாங்க. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு வரும்போது நம்ம வந்து சிசர்ஸ் யூஸ் பண்ணி கட் பண்ணிடுவேன். அப்புறம் போக அவங்க அந்த ட்ரிம்மருக்கு பழகின பிறகு ஃபேஸ்க்குள்ளே நம்ம ட்ரிம்மர் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தா தெரியும், அவருக்கு நெஞ்சு பகுதி, அடிவயிறு, இந்த பகுதியில் இருக்க ஹேரை கட் பண்ணுவேன். ட்ரிம்மரை கொண்டு போனாங்கன்னா இல்லையா, சுகமாக அப்படியே தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னமோ மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு, தாய் மசாஜுக்கு வந்த ஒரு மாதிரி. அதுக்கப்புறம் நெயில் கட் பண்ணும்போது அப்புறம் தான் தெரிஞ்சது, ஆகா இவன் நமக்கு நெயில கட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பயந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஆனல் போர்ஷன், யூரினரி போர்ஷன் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் அமைதியாக இருந்தார். இந்த இதை பார்த்தீங்கன்னா அந்த காலில் வந்து அன்இவன் ஹேர்ஸ் கண்டிப்பான முறையில் இருக்கும். நம்ம என்னதான் ட்ரிம்மர் பண்ணாலுமே அந்த இடத்துல வந்து அன்இவன் ஹேர்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து சிசர் பண்ணி நீட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக குளிப்பாட்ட ஆரம்பிச்சிச்சு. இவர் வந்து வந்ததுலேருந்து நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அவரோட குட் பாயாக பிஹேவ் பண்ணார். குளிக்கும்போது தண்ணி மட்டும் தலையில் பட்டால் கொஞ்சம் பிடிக்கல. இது நார்மல் தான் கைஸ், எல்லா டாக்ஸும் அப்படி தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு சில நேரங்களில் தண்ணி தலையில் பட்டால் பிடிக்காது. ஈவன் அவங்க ஸ்விம் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா தலையை வெளியில் தூக்கி வச்சுட்டு தான் ஸ்விம் பண்ணுவாங்க. அதுதான் அதுங்களுடைய ஹேபிட்டே. ஸோ நல்லா குளிப்பாட்டிட்டு நல்லா ஷாம்பு போட்டு ஃபேஸ்குள்ளெல்லாம் நல்லா பேபி ஷாம்பு போடுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த அழுக்கெல்லாம் நல்லா ஃபேஸ்குள்ளே இருக்கிறது வெளியேறும். அதே சமயம் கண்ணுக்கு வந்து எந்த இரிட்டேஷனும் இருக்காது அப்படின்னு. ஸோ அதெல்லாம் போட்டு நல்லா குளிப்பாட்டி ப்ளோ ட்ரையர் போட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ப்ளோ ட்ரையர் போடும்போது தான் செம்ம காமெடி. நம்ம கூட இடிச்சுக்கிட்டே இருந்தாப்புல அண்ட் அழகாக ரெடி ஆகிட்டாப்புல. அவர் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய டைமும் வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். அடுத்த பார்ப்போம் கைஸ். பாய்.